அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு ரொட்டியோடு எப்படி இதுகளை செய்து சாப்பிட்றேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். தனியாக கறி வச்சு சாப்பிடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பிள்ளைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவார்கள். ரேப்னு சொல்கிறது. தேவையான பொருட்கள் சிக்கன், அதை போன்லெஸ், எலும்பில்லாத கோழி இறைச்சி, மற்றது பெப்பர், வெங்காயம், மற்ற சீசனிங், அதுக்கு தேவையான சீசனிங், உப்பு, எண்ணெய். அதை விட ரொட்டி ஏற்கனவே செய்து வச்சுருக்கிறேன். இதை சிறிது சிறிதாக அப்படி வெட்டணும். மெல்லிசாக வெட்டினா தான் நல்லா இருக்கும். அப்படி தான் இந்த பேப்பரையும் வெட்டிட்டு இனி எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் என் யூடியூப் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ, லைக் செய்யுங்கோ. இப்போ இந்த எப்படி செய்கிறேன்னு நாங்கள் தொடங்குவோம். இப்போ பாத்திரம் சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இதுக்கு நான்ஸ்டிக்கினுடைய கணக்க விட தேவையில்லை. நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட வேணும். எண்ணெய் விட்டுட்டு நாங்கள் வெங்காயத்தை அதுக்குள்ளே ஆட் பண்ணுவோம். முதல் வெங்காயம் கொஞ்சம் கூட நேரம் சரியா. இது சிவப்பு வெங்காயமாக இருக்கிறபடியாக வெள்ளை வெங்காயத்தில் விட கொஞ்சம் குயிக்காக வேகும். அப்போ நாங்கள் இன்னும் மிச்சம் மூண்டையும் போடுவோம். அதுக்குள்ள அடுப்பு நல்ல ஃபுல் வக்கையில் இருக்க வேணும். நாங்கள் கொஞ்சம் வதங்கட்டோம். இப்போ சிறிதளவு வதங்கிட்டுது. அப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு தூவோம். அதுக்கு இது பெப்பர், ஒனியன், வெங்காயமும் இந்த குடமிளகாயும் கொஞ்சம் இனிப்பானது. அதனுடைய கொஞ்சம் உப்பு தூவினாத்தான் உப்பு சுவரும் அதில். இப்போ நாங்கள் இந்த சீசனிங்கில் கொஞ்சம் இதுக்குள்ள போடுவோம். இறவாசியை போட்டுட்டு இறவாசியை நாங்கள் சிக்கனுக்குள்ளே போடுறதுக்காக வச்சுருக்கலாம். இன்னும் கொஞ்சம் அது பதங்கணும். அப்பப்போ நாங்கள் கிளற வேணும். கிளற மட்டும் இந்த ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சம் கறிக்கிற மாதிரி வந்துடும். அது அடிக்கடி கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் இந்த பதத்துலேயும் சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் பெரியாக்கள் சாப்பிட ஓகே இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு சில பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கரமுரண்டு இருக்கீங்களா. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிடுது. இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். திருப்பவும் அதே சட்டியில் நாங்கள் இனி சிக்கனை வதக்குவோம். கொஞ்சம் வதங்கினா பிறகு நாங்கள் அதை கொஞ்சம் திருப்பலாம். அங்கே இதை கொஞ்சம் ஒரு 2-3 நிமிடங்களுக்கு ஒரு முறை கிளறி விட வேணும். என்னென்னு சொன்னால் சின்னது ஒரு பக்கம் மட்டும் வெள்ளை வரி இருக்கும், மற்ற பக்கம் போகாமல் அப்படியே கிளறி விடணும். இது கொஞ்சம் அவிஞ்சு தண்ணியாக வரும். அது தண்ணியாக வந்து அந்த தண்ணி வத்த வரையும் நீங்கள் பொறுக்கணும். அதுக்கு முதல்ல நாங்கள் அந்த சீசனிங்கை போடக்கூடாது. தண்ணி வத்தும் வரையும் நாங்கள் அதை அவிய விடணும். அப்போ தான் உள்ளுக்கு இல்லாமல் அவிஞ்சிருக்கும். நீங்கள் அவனுக்குள்ள கூட வைக்கலாம் அப்படி இறைச்சியை. உங்கள்கிட்ட தேவைக்கேற்ப நீங்கள் சாப்பிட்டு பார்த்ததுக்கு உப்பு உரைப்பெல்லாம் இதுக்குள்ள போடலாம். உப்பு போடாமல் உரைப்பை கூட போடுறதா போடுங்க. தூளகளை போடலாம் நீங்கள் வேணுமெண்டா. அதான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் முறைப்பு இல்லாமல் செய்து கொண்டு பெரியாக்கள் கொஞ்சம் முறைப்போடையும் செய்யலாம். என்ன எடுத்து வச்சு போட்டு அப்படியும் செய்யலாம். இப்போ நாங்கள் இந்த சீசனிங் எல்லாத்தையும் போட்டு மிச்சத்தை கலந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை வத்த விடலாம். எல்லாம் சீசனிங் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா தானே நிறம் மாறிட்டுது. கொஞ்சம் டார்க் கலராக வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் தண்ணியை வற்றி வதங்க விட்டீங்கன்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் தண்ணியிலெல்லாம் வற்றிட்டுது. அப்போ இந்த பதம் சரியான பதம். இப்போ நாங்கள் இதை நிப்பாட்டி சிறிது ஆற விடுவோம். இதுக்கு விடுறதுக்குன்னு சொல்லி சோஸுகள் இருக்குது. மெக்சிகன் சோஸ், அல்லடி வேறு துருக்கி காட்டு சோஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் விட்டு சாப்பிடலாம், விடாமலும் சாப்பிடலாம். விடாமல் சாப்பிட்றது இன்னும் ஹெல்த்தி தான். இந்த இப்படி ரொட்டி வகைகளுக்கெல்லாம் நாங்கள் அந்த சோஸ் ஒன்று செய்யலாம். கடையில் வாங்கலாம் இலகுவா. நான்
நானே செய்கிறது. சும்மா இது பொதுவான அம்மாக்கள் சோஸ்ன்னு சொல்லிவினா. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 2 மேசைக்கரண்டி சாதாரணமாக, ஒரு கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு சொட்டு உப்பு, அப்புறம் 2 மேசைக்கரண்டி பட்டர், 1 மேசைக்கரண்டி தயிர், 1 கப் பால். இனி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்படி சட்டியை சூடாக்கிட்டு, சட்டி சூடானதும் நாங்கள் பட்டரை முதல் போடணும். அடுப்பை குறைக்க வேணும். அடுப்பை குறைச்சிட்டு அதுக்குள்ள மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் வேணும். பிறகு மிளகு, உப்பு, மெல்லிய சூட்டில் விட்டுட்டு தான் இது பண்ணணும். அடிப்பிடிக்காமல் நீங்கள் கிளற வேணும். கொஞ்சம் அடிப்பிடிக்க பார்க்கும்போது இப்போ நாங்கள் கொஞ்சம் அடுப்பை கூட்டிட்டு பாலை கொஞ்சம் அதுக்குள்ள ஆட் பண்ணலாம். பால் கொஞ்சம் சூடு வரணும். சூடு வரணுன்னு சோஸ் மாதிரி வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கட்டியாகி கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் கட்டியான நெல்லம். இதுக்கு பெருசாக நேரம் தேவையில்லை, ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே செய்யலாம். நான் கிண்டி கொண்டு நிற்கணும் என்ன சொன்னால் கிண்டாமட்டம் என்ன சொன்னால் அடிப்பிடிக்க பார்க்கும். இதுக்குள்ள நாங்கள் வேறு எதுவும் ஸ்பைசிஸ் எதுவும் இருந்தால் போடலாம். இந்த இலியல் எதுவும் ட்ரைட் இந்த ஸ்பைசிஸ் போடலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் இதோடு வந்துட்டு இப்போ நாங்கள் பட்டரும் கொஞ்சம் மன்னிக்கவும் தயிரையும் கொஞ்சம் போடலாம். இப்போ நாங்கள் தயிரை போட்டுட்டு, தயிர் விருப்பமாக நாங்கள் போடலாம், விருப்பம் இல்லாதாக்கள் விடலாம். அடுப்பை சரியாக குறைக்க வேணும். இப்போ சோஸ் ரெடி ஆகிட்டுது. இதை நாங்கள் அதுக்குள்ளே விட்டு சாப்பிட அந்த ரொட்டிக்குள்ளே நல்லா இருக்கும். இப்போ சோஸ் ரெடி. நாங்கள் இதை கொஞ்சம் ஆற விட்டு போட்டு அந்த இதுக்குள்ளே ரொட்டிக்குள்ளே உருட்டி வச்சு சாப்பிடலாம். அதோட சேர்த்து நான் செய்து காட்டுறேன் ஆற விட்டு. இப்போ நாங்கள் சிக்கனையும் வச்சு இதையும் வச்சுட்டு இந்த சோஸ்லேயும் ஒரு கரண்டி இப்படி விட்டுட்டு, உங்களுக்கு இது கொஞ்சம் கூட நல்லா உங்களுக்கு இதென்ன வேணும்னு சொன்னால் தயிரை இன்னும் கொஞ்சம் கூட விட வேறு ஒரு சுவையாக வரும். இவ்வளவு தான், சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். சில பேருக்கு சோஸ் பிடிக்காது எங்கள் வீட்டில், அதனால் முதல் நான் சோஸ் இல்லாமல் செய்து பார்த்தேன்னா இப்போ சோஸோடு செய்கிறேன். விருப்பமான மாதிரி நாங்கள் விட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள் இவ்வளோந்தான். இது வந்து சோஸ் விட்டு ரேப் வந்து முதல் செய்தது சோஸ் விடாதது. நீங்கள் சோஸையும் செய்து பழகுங்க, மிக இலவாக இருக்கும். கடையில் நாங்கள் வாங்க தேவையில்லை. சும்மா தேவையில்லாத கெமிக்கல்ஸ் அதுகள் எல்லாம் இருக்கும் கடையில். அதனுடைய நீங்கள் வீட்டிலேயே செய்து பழகுங்க. அதுக்கு நாங்கள் வேறு வேறு சாமான்கள் எல்லாம் சேர்க்கலாம், பொருட்கள் சேர்த்து நாங்கள் அதை சுவையை கூட்டலாம்.